வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு மஞ்சள் மிளகு சேர்த்த பால் ரெசிபி பார்க்கலாங்க. இது எதுக்காக குடிக்கிறது அப்படின்னா, நமக்கு சளி பிடிச்சிருக்கும் போது தொண்டை கரகரப்பா இருக்கும், சில நேரங்கள்ல இருமலும் இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப ஆடி மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா காத்தடி காலம் அப்படிங்கறதுனால சளி பிடிக்கவே இல்லை அப்படின்னாலுமே தொண்டை வறண்டு போயிருக்கிறது, வறட்டு இருமல் இதெல்லாம் இருக்கும். இப்ப இந்த மாதிரி இருக்கிற நேரங்கள்ல இது குடிச்சோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. இதை எப்ப குடிக்கலாம் அப்படின்னா, நைட்டு டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி குடிச்சா நல்லா இருக்குங்க. இந்த இருமல், தொண்டை லைட்டா கரகரப்பா இருக்குது காலையில எந்திரிக்கும் போது இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருங்க. உங்களுக்கு ஒரு அளவுக்காக பாத்தீங்கன்னா பால் 200 ml 200 மில்லி எடுத்திருக்கிறேங்க. இப்ப இதுல மஞ்சத்தூள் 1/8 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. மிளகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. மஞ்சள் உங்களுக்கு ஃப்ரெஷ் மஞ்சளா கிடைச்சிச்சுன்னா அதை நல்லா செத்திட்டு, நல்லா இந்த கேரட் எல்லாம் சுத்துவோம் பாத்தீங்களா, அது மாதிரி செத்திட்டு போடலாங்க. அது இன்னும் நல்லா இருக்கும். மஞ்சள் எதுக்காக கொஞ்சம் கம்மியா தான் போட்டிருக்கேன். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா அதோட டேஸ்டும் சரி ஸ்மெல்லும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. பால் சூடாக ஆரம்பிச்சதுமே உங்களுக்கு ஸ்வீட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இனிப்பு வேணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், பனம் கல்கண்டு இல்லாட்டி பனம் வெல்லம் சேர்த்துக்கலாங்க. அது பால் சூடா இருக்கும் போதே இதெல்லாம் சேர்த்து நல்லா கரைஞ்சிரும். இப்ப ஆஃப் பண்ணிட்டு நம்ம குடிக்கிற பதத்துக்கு வந்ததும் இதை வடிகட்டிக்கலாங்க. அந்த மிளகெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இப்ப பால் கொதிச்சதுலயே அதோட காரம் எல்லாமே இறங்கி இருக்கும். நம்ம திப்பி திப்பியா இருக்கும், அதனால வடிகட்டிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போங்க. நன்றி.